வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்குறிச்சியிலேருந்து டிக்டாக் செல்வராஜ். இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஆல் ப்ரொடக்ஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் செல்வராஜ் ஆடியோ சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, கண்டினியூவாக பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா தான், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஒரு சில டவுட் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். அதுக்காக தான் நான் சொல்லிடுறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு உங்களுக்கு புரியாது. அதுக்காக தான் நான் ஸ்கிப் பண்ணாத பாருங்கன்னு சொல்கிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட 2.1 ப்ரொடக்ஷன், 2.1 ப்ரொடக்ஷன், அதாவது வந்து ஒன்று ஆட்டோ போட்ஸ், ஆட்டோ 2.1. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோவுக்கு யூஸ் பண்ணுறது. 1313 கேபினெட்டில் நம்ம டேரெக்டாக ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். இது எல்லா 2.1 ஃப்ரீ ஆம்பும் 24 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடியது. இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் ஒர்க் பார்க்குறதுக்கு ஆட்டோ கேபினெட்டில். அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஏசி ஆம்ப்ளிஃபயர் தயாரிக்கக்கூடியது ஒரு 2.1 கிட்டு. இவ்வளோ தான் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம 8 இன்ச்சு சப்பு ட்ரைவ் பண்ணலாம் தாராளமாக. அது மாதிரி லெஃப்ட் ரைட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 6 இன்ச்சு ஊஃபர் யூஸ் பண்ணலாம். அருமையாக இருக்கும் ரிசல்ட்டு. அதாவது ஒரு லோ காஸ்ட்டில் பண்ணக்கூடிய ஆம்ப்ளிஃபயர்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த கிட்டு தான். ஏன்னா ஒரு டெக்னீஷியனுக்கும் ஒரு 10 ரூபா கிடைக்கணும் போது வந்து நீங்கள் இந்த மாதிரி கிட்டு தான் சூஸ் பண்ண முடியும். அது எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, இன்டீரியல் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு 12012 5 ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு நீங்கள் பண்ணக்கூடியது. நம்ம 5 ஆம்ஸ்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான், சிம்பிளாக இருக்கும். ரொம்ப ஆம்ப்ளிஃபயர் வந்து கசகசன்னு இருக்காது. நம்மளோட ஆம்ப்ளிஃபயரை பொறுத்த அளவுக்கு பார்த்துட்டிங்கனாவே ஒரு நல்ல லுக்னஸாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்டீரியல் அந்தளவுக்கு குவாலிட்டியும் இருக்கும். இந்த ப்ரெஸ்ஸிங் டைப் சுவிட்செலாம் நம்ம போகிறதில்ல, ஏன்னா அது ரொம்ப நாள் லைஃப் வருதில்ல. ஏன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அது நிறைய கஸ்டமர்களுக்கும் தெரியும், நிறைய டெக்னீஷியனுக்கும் தெரியும். அதனால் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த மாதிரி நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா நம்ம ஹோன் டிரான்ஸ்ஃபார்மர் தான். ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த லைஃப் டைம் வரும்னா கண்டிப்பாக வந்து ரேட் நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா தான் அந்த லைஃப் டைம் வரும். ஏன்னா இது 12012 5 ஆம்ஸு தான். கொஞ்சம் பார்க்குறது உங்களுக்கு ஆனால் 24024 மாதிரி தெரியும். மாதிரி வைண்டிங்லாம் ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா ப்ரொடக்ஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மைக் செட்டு ஃப்ரீ ஆம்ப்பு. மைக் செட்டுக்கு வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. இதில் வந்து நம்ம ஆடியோ அவுட்டு கொடுத்துட்டோம். இது பேஸ் அண்ட் ட்ரிபிள் வந்து இதில் கிளியராக ஒர்க் ஆகும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 12 வோல்ட் எஸ்எம்பிஎஸ் சார்ஜரு. இப்போ அடுத்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோ காஸ்ட்டில் ஃப்ரீ ஆம்பு தயாரிக்கணும் போது வந்து நம்ம வந்து சிம்பிளாக காஸ்ட் வித்து கம்மியாக இருக்கணும். அதாவது நம்மளுக்கும் ஒரு 100 ரூபா கிடைக்கணும், அவங்களுக்கும் ஒரு நல்ல குவாலிட்டியாக கிடைக்கணும் போது வந்து இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க்கெட்டில் வந்து நம்ம 1 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குகிறோமோ அது வந்து நம்மளுக்கு அவ்வளோ நல்லா இருக்கிறது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். அடுத்து நம்ம வரக்கூடிய போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் கேபிள் வந்து நம்ம இந்த இடத்தாண்டே நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி கொடுக்க போகிறேன். அது மாதிரி நம்ம எந்த கேபினெட்டில் வேணாலும் ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி அது போர்டில் இதை சால்டர் பண்ணுற மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி பேஸ்ட்லாம் வந்து நம்ம போடாத மாதிரி இந்த பின்னு வந்து நம்ம அந்த போர்டிலே வந்து அட்டாச்மெண்ட்டாக வரும். நம்ம ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக அதுக்கு நேரில் தள்ளி வச்சு ஃபிட்டிங் பண்ணிட்டோம்னாலே போதும். கரெக்டாக வந்து நம்ம ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம ஒரு மைக் செட் ஃப்ரீயாக அப்படின்றதுனால நம்ம ஆடியோ டெஸ்ட்டும் இதில் பண்ணிக்கலாம். சப்போஸ் சில டைம் வந்து நம்ம சாங்ஸும் இதிலே கேட்டுக்கலாம். டெஸ்ட்டுன்னா இப்போ நம்ம வெளியில் வந்து பாட்டு கேட்டுட்ருக்கோம்னா அது வந்து இப்போ நம்ம மாற்றி மைக் செட்டுக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து எல்லா இடத்தையும் அந்த சாங்ஸ் ப்ளே ஆகும். நம்ம ஒரு 4-5 பாட்டு மாற்றும் போது, ஒரு 10-20 பாட்டு மாற்றும் போது தேடி வைக்கும்போது வந்து எல்லாரையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம இதை ஆன் பண்ணோம்னாலே இங்கே செக் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இங்கே சவுண்டு இங்கே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ அந்த ஆடியோ அவுட் வந்து பேஸ் அண்ட் ட்ரிபிளோட நான் கொடுத்துருக்கேன். இந்த பேஸ் ட்ரிபிள் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உங்களுக்கு மைக் செட் 7 செட் ஆம்பிளிஃபயர்லயும் உங்களுக்கு அந்த பேஸ் அண்ட் ட்ரிபிளோட குவாலிட்டி தெரியும். 2.1 ப்ரொடக்ஷன் 2.1 ப்ரொடக்ஷன், அதாவது வந்து ஒரு லோ காஸ்ட்டில் பண்ணக்கூடிய ஆம்ப்ளிஃபயர். 2.1 ப்ரொடக்ஷன், 2.1 ப்ரொடக்ஷன், அதாவது வந்து இப்போ நம்ம 1 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குகிறோமோ அது வந்து நம்ம 1 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குகிறோமோ அது வந்து நம்ம 12 வோல்ட் எஸ்எம்பிஎஸ் சார்ஜரு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோ காஸ்ட்டில் ஃப்ரீ ஆம்பு. மைக் செட்டு ஃப்ரீ ஆம்புன்றதுனால நம்ம ஆடியோ டெஸ்ட்டும் இதில் பண்ணிக்கலாம். சப்போஸ் சில டைம் வந்து நம்ம வெளியில் வந்து பாட்டு கேட்டுட்ருக்கோம்னா அது வந்து எல்லா இடத்தையும் அந்த சாங்ஸ் ப்ளே ஆகும். நம்ம ஒரு 4-5 பாட்டு மாற்றும் போது தேடி வைக்கும்போது வந்து எல்லாரையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம இதை ஆன் பண்ணோம்னாலே
இந்த மாதிரி தான் நம்ம ஃப்ரீயாக ஆம்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். வீடியோஸ் கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த தயவுசெய்து மட்டும் இந்த டவுட்டு கேட்குற நண்பர்கள் மட்டும் தயவுசெய்து வந்து என்னையை கொஞ்சம் வேலையை ஃப்ரீயாக பார்க்க விடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 1/2 மணி நேரம் பேசி நம்மளுக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிறோம்னா அதனால் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் எடுக்கிற நண்பர்களையும் வெறுக்க ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி பேசுகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் பாக்ஸு அது நல்லா இருக்குமாண்ணா, இது நல்லா இருக்குமாண்ணா, இது எப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது நம்ம கிராஸ் கட்டிங் பாக்ஸ்னால ரேட் அதிகம்தான். மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்குங்களா? அதாவது நல்லா நம்ம நண்பர்கள் கஸ்டமரும் சரிங்க, யாராக இருந்தாலும் சரிங்க, குவாலிட்டியும் எதிர்பார்க்குறாங்க. பட் ஆனால் பேமெண்ட்டும் கம்மியாக இருக்குன்னு பார்க்குறாங்க. எப்படி கிடைக்கும்? இப்போ இது ஒரு பாக்ஸு செய்யணுன்னா பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸை ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைமிங் எடுத்துருக்கு. இதே ஃப்ளாட்டு பாக்ஸ்னால் ரேட்டு கம்மி. இந்த கிராஸ் கட்டிங் பாக்ஸ்லாம் அந்த ஃபினிஷிங் கொண்டு வர்றதுக்கு இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்க மாடல் இவ்வளோ தான். எனக்கு இந்த மாடல் கிடைக்குமா, அந்த மாடல் கிடைக்குமா, அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற மாடல் தான் நம்ம யூடியூப்பில் காமிக்கிறோம். பட் ஆனால் இந்த பாக்ஸ் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டு போயிடலாம். எனக்கு அந்த மாதிரி கிடைக்குமா, இந்த மாதிரி கிடைக்குமான்னு சொல்லி கொஸ்டின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற மாடல் தான் ரிவ்யூ போடும், இல்லாத மாடல் வந்து ரிவ்யூ போடுறதில்ல. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் மட்டுமே இந்த ஸ்பீக்கர் பாக்ஸுக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ண நண்பர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நான் 1/2 மணி நேரம் பேசியிருப்பேன். நான் ஒருத்தர் கூட ஆர்டர் தந்தது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதனால் ரெகுலராக இப்போது கால் பண்ண நண்பர்களுக்கு கூட நான் ஸ்பீக்கர் பாக்ஸ் பண்ணுறது இல்லைங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட நம்மளால் பேச முடியல. இப்படி நல்லா இருக்குமா அப்படின்னு. இப்போ கிரில் பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே நைஸாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து பாஞ்சு டைப் துணி கிடையாது, பேக் டைப் துணி. இது வந்து நம்மளோட ஹோனாக நம்ம செய்கிறது. இதுவும் வந்து எம்டிஎஃப்பில் யூஸ் பண்ணுறது. இது வந்து 4 இன்ச் பாக்ஸு. இது வந்து அந்த லுக்னஸ், அதாவது டீசெண்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு மாடல் கொடுக்குறீங்கன்னா அதை வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு 20 நாள் ஆகும். ஒரு மாடல் கொடுக்குறீங்கன்னா, ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா, எனக்கு இந்த டிசைனில் வேணும், எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது காஸ்ட்டு வித்து அதிகமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் உங்கள் ரூமுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி எனக்கு இந்த டிசைனில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து கண்டிப்பாக 20 நாள் டைம் ஆகும். ஏன்னா என்னோடய வேலைகள் இவ்வளோ இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையாலே வந்து பார்த்திங்கன்னா நான் பாக்ஸே பண்ணுறதில்லைன்னு சொல்லிட்டேன். இது என்னோடய ஹோன் யூஸுக்கு நான் செஞ்சு வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட 5.1 ஆம்ப்ளிஃபையர் எடுக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு லுக்னஸாக கொடுக்கணும். இது வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு பாக்ஸுங்க. இது லெஃப்ட் ரைட்டு பாக்ஸு நல்லா வந்து டெத்தாக இருக்கும். ஒரு 8 இன்ச்சு போடுறது. இது வந்து 8 இன்ச்சு. நான் இதில் டியூட்ரு ஹோல்ஸ் போடல. சப்போஸ் டியூட்ரு ஹோல்ஸ் வேணும்னா கஸ்டமர் கேட்குற மாதிரி இல்லை சைடில் போட்டுருவோம், இல்லை இங்கே முன்னாடி ஃப்ரண்ட்டில் போட்டுருவேன். ஏன்னா நம்ம கஸ்டமர் கேட்கும்போது வந்து நம்ம போட்டே கொடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம ட்ரில்லிங்கால தான் போடுவோம். அதனால் நம்ம எப்போ வேணாலும் போட்டுக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இன்னியை பொறுத்தளவுக்கு கஸ்டமர் வந்து கால் பண்ணி அந்த கொஸ்டின்ஸில் தான் நிற்கிறாங்க. நம்ம வீடியோவில் கேட்கும்போதே பாருங்கள், நல்லா தெளிவாக வந்து கிளியராக தான் காமிக்கிறேன். என்ன மெட்டீரியல் காமிக்கிறேன், அண்ணா ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்களா, வீடியோவில் பார்த்துட்டு தானே வந்து நீங்கள் கால் பண்ணியே கேட்குறீங்க, ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்களா, ஆனால் இது பார்க்கணுண்ணா அப்படின்னு கேட்குறீங்க. இங்கே நான் வீடியோவில் காமிக்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியலைங்களா? வீடியோவில் காமிக்கிறேன், எந்த அளவுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நான் கிளியராகவே காமிக்கிறேன். ஃபோட்டோ கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா தயவுசெய்து வந்து இந்த மாதிரி கொஸ்டினோட ஸ்பீக்கர் பாக்ஸ் வேணுன்றவங்க கால் பண்ணாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு ஸ்பீக்கர் பாக்ஸ் ஒரு வேளை பிடிச்சி போயிருந்ததுன்னா நேராக கிளம்பி ஷாப்புக்கே வந்து உங்களுக்கு எந்த மாடலில் வேணும், என்கிட்ட இருக்க மாடல் காமிக்கிறேன். உங்களுக்கு அப்படி இல்லை வேறு மாடல் வேணுன்னும் போது வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. நான் இங்கே வந்து ஒரு வரைஞ்சி உங்களுக்கு ஸ்கிமேட்டிக் மாதிரி வரைஞ்சி காமிக்கிறேன். ஸ்பீக்கர் பாக்ஸ் எந்த மாடலில் வரணும் உங்களுக்கு ஃபோட்டோ காமிக்கிறேன், அதுக்கு நேரில் வந்துடுங்க. ஏன்னா 1 மணி நேரம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் என்னோடய கடைகளில் வந்து நான் எந்த வேலையை பார்க்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒருத்தருக்கு 4 ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன், ஸ்பீக்கர் பாக்ஸ் ஃபோட்டோ, அண்ணா முன்னாடி அனுப்பிச்சி விடுங்கண்ணா, ஆனால் பின்பக்கம் எப்படின்னா இருக்குங்க, ஆனால் கிராஸ் கட்டிங்க அது எப்படி 1008 கொஸ்டின். இதில் வீடியோவில் காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அது கிராஸ் பாக்ஸா இல்லை ஸ்ட்ரைட் பாக்ஸான்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி தயவு செய்து வந்து கேட்காதீங்க. அப்படி கேட்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் கால் பண்ணாதீங்க. ஏன்னா மற்றவங்கள வந்து மற்றவங்க கால் பண்ணி கேட்குறவங்களையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாக்ஸ் வேணுன்றவங்க நேரில் வாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கரெக்டாக வந்து வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாத தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணி உங்களுக்கு எந்த பாக்ஸ் வேணுமோ ஆர்டர் கேளுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதான் ரிவ்யூ போடுவோம். அந்த உங்களுக்கு எந்த பாக்ஸ் தெரியுதோ உங்கள் ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்கள் டெக்னீஷியன் ஆகட்டும், கஸ்டமர் ஆகட்டும், என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் உங்களோட ப்ரொடக்ஷன் நல்லா இருக்குமா, அந்த போர்டு நல்லா இருக்குமா அப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய போர்டுக்கு நானே ரிவ்யூ கொடுக்க முடியாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பேர் லைக் பண்ணுறேங்க, 10 பேர் வந்து டிஸ்லைக் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு விஷயம் ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காதுங்க. அப்போ வந்து உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்றது எனக்கு தெரியாது. என்னோடய டேஸ்ட்டுக்கு என்னை நம்பி வர கஸ்டமருக்கு என்னோடய ஸ்டைலில் என்னோடய குவாலிட்டியில் நான் மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கேன். நல்லா இருக்குன்னு தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்மக்கிட்ட போர்டு வாங்குகிற நண்பர்களுக்கு, இப்போ இந்த கிட்டு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம டெக்னீஷியனை பொறுத்தளவுக்கும் சரி, நம்ம கஸ்டமரை பொறுத்தளவுக்கும் சரிங்க. ஒரு போர்ட்ஸ் வாங்குறீங்க, அதனோட கமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து தெரிவிங்க. அதாவது வீடியோஸ் கீழே இப்போ நான் ஒரு வீடியோ போகிறேன், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த கிட்டோட ரிசல்ட் எப்படி இருக்குது, அதனோட அதாவது ஒர்க்கு நீங்கள் எவ்வளோ சிம்பிளாக முடிச்சிங்க, என்னென்ன ஒர்க்கு உங்களுக்கு சிம்பிளாக முடிஞ்சுது, ஆம்ப்ளிஃபயருக்குள்ளே உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருந்தது, அதாவது சப்போட ரிசல்ட் எப்படி இருக்குது, லெஃப்ட் ரைட்டோட ரிசல்ட் இருக்குது, நீங்கள் இது ஒரு கமெண்ட்டாகவே பதிவிடலாம். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற நண்பர்கள் வாங்கி பயனடைவாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்கன்னு சொல்லி கொடுக்குறத விட மற்ற நண்பர்கள் சொல்கிறது. இன்றைக்கி பொருளாதாரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கஸ்டமர் கால் பண்ணி ஒரு சப்பு ஃபில்ட்ரு கேட்டார். இந்த சப்பு ஃபில்ட்ரு கேட்டார். எப்படி கேட்டார்னா, ஆனால் உங்கள் சப்பு ஃபில்ட்ரு எப்படின்னா இருக்குன்னு கேட்டார். நல்லா இருக்குங்க, டெக்னீஷியன்லாம் வாங்கி போட்டுட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இதனோட டீட்டெயில்ஸ் எப்படிங்க, இது எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் உக்காந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் சொல்லி கொடுக்குறதுன்னா, எனக்கு இங்கே பார்த்துட்டிங்கன்னா கனெக்ஷன் சொல்லி கொடுக்கணுன்னா ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு காம்பேக்டாக தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுக்குறான். ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, அண்ணா இது எப்படி நான் சொல்லிவிட்டு, அண்ணா உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் வோல்ட்டு கொடுக்க போகிறீங்க, ரெண்டாவது வந்து கிரவுண்டு கொடுக்க போகிறீங்க, ஆடியோ இன்புட்டு கொடுக்க போகிறீங்க, அவுட்புட் எடுக்க போகிறீங்க, வால்யூம் கண்ட்ரோல் கொடுக்க போகிறீங்க. ஆனால் எப்படின்னா எனக்கு புரியலண்ணா, ப்ளஸ் வோல்ட்டு மைனஸ் வோல்ட்டு எப்படின்னா இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு உடனே வந்து இரும்பு தாங்கலை. ஏங்க நீங்கள் ஒரு நார்மலான பேசிக் டெக்னீஷியன் தானே, ஓரளவுக்காவது தெரியலைங்க. இல்லைங்க நான் இப்போ தான் வந்து ஒரு ஆம்ப்ளிஃபயர் வந்து என்னோடய ஓன் யூஸுக்கு தயாரிக்க போகிறேங்க அப்படின்னு. கடவுளே, ஆனால் இப்படிலாம் வந்து ஒரு சோதனை வரக்கூடாது. தயவு செய்துங்க இப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க டெக்னீஷியனை கொடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அவர் என்ன போர்டை மட்டும் அமுச்சு வைக்க முடியுமான்னு கேட்டார். என்ன விரிவாக்கம் தெரியாத நான் போர்டை அமுச்சு வைக்க முடியாதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க டெக்னீஷியன்கிட்ட கொடுத்து உங்கள் ஆம்ப்ளிஃபயருக்கு என்ன தேவையோ, நீங்கள் என்ன மெட்டீரியல் கேட்குறீங்களோ நான் அமுச்சு வைக்கிறேன். பட் அது டெக்னீஷியன்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கேளுங்க அப்படி சொன்னேன். அப்படி சரிங்கண்ணான்னு சொல்லிட்டு வச்சுட்டார். இந்த மாதிரிலாம் வந்து கால் பண்ணுறாங்க. அதாவது பேசிக் என்னான்னு தெரியாதே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு பேசிக் நார்மலாகவே தெரிஞ்சிருக்கணும் ஓரளவு. அதுவே தெரியாத வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி எனக்கு இதை சொல்லிக் கொடுக்க முடியுமா, அதை சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் நான் என்னத்தான் பதில் சொல்கிறது. அப்படி இல்லைன்னா நேராக வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் இந்த மாதிரி கற்றுக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஒரு பேசிக்காக வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு எலக்ட்ரானிக்கல் ஷாப்பில் சேர்ந்து ஒரு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு தயவுசெய்து வந்து அப்படி தான் நீங்கள் கற்றுக்க முடியுமா. ஸோ சும்மா வந்து யூடியூப்பில் வந்து இந்த
இந்த பக்கம் லைனு கொடுங்க அந்த பக்கம் லைனு கொடுங்கன்னு சொல்லிட்டா மட்டும் புரிஞ்சிடாதுங்க. அதாவது அதனோட அனுபவம் வேணும், கண்டிப்பாக சொல்கிறேங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் வந்து இவ்வளோ வேலைகள் வந்து ஃபினிஷிங்காக செஞ்சிட்ருக்கேன்னா அதாவது வந்து அனுபவம் கொஞ்சமாவது இருக்கிறதுனால தான் நான் இந்த வேலைகள் செஞ்சிட்ருக்கேன். அதை தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ வந்து என்னோடய 16 வயசுலேருந்து நான் இந்த வேலையை செஞ்சிகிட்ருக்கேங்க. அப்போது வந்து இப்போ தான் வந்து நான் ஒரு 2 வருஷமாக வந்து ஒரு குவாலிட்டியாக வந்து இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபால்ட்டுகள் வந்து நம்ம எப்படி அட்டன் பண்ணோம், அடுத்தவங்களுக்கு இப்படி தெரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போது வந்து ரொம்ப நாட்கள் ஆகும். நீங்கள் வரும்போதே கற்றுக்க முடியாது. இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்து நான் ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணால் ஓட்டலாம். இப்போ நானும் கூட தான் உட்காந்து ஒரு போர்டை எடுத்து வச்சோமா அப்படி வச்சுட்டு டைட் பண்ணிவிட்டு, சில பேர் வந்து இந்த போர்டை கூட டைட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஒரு விசிங் மடித்து அப்படியே டேப் போட்டு உள்ள கவர் சுற்றி போட்டுருவாங்க. அப்படிலாம் ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணுறாங்க. பட் அது வந்து ஒரு குட் ஃபினிஷிங் கிடையாது. வயரில் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அழகாக பண்ணணும். அதுக்கு பேர் தான் ஆம்பிளிஃபயரு. அது எல்லா நண்பர்களுக்கும் சொல்லிக்கிறேன். தயவுசெய்து வந்து நம்ம எடுத்ததுமே எதையுமே கற்றுக்க முடியாது. அதாவது நான் கற்றுக்க முடியாதுன்னு சொல்லலைங்க. அதாவது நானும் வந்து எல்லாமே கற்றுக்கலைங்க. ஆனால் உடனே வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப முடியாத ஒரு விஷயம். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்க முடியும். அதை முதல்ல எல்லோரும் உணர்ந்துக்குங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எடுத்ததும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்றது முடியாது. ஒரு சாதாரணமாக ஒரு சைக்கிள் கற்றுக்கினாலும் நம்மளுக்கு பிடிச்ச, அதாவது நம்மளுக்கு ஹேண்ட்பிரேக் பிடிச்சி சொல்லி கொடுத்தாலும் சரிங்க, அது கற்றுக்க மாட்டோம். ஆனால் நம்ம வந்து தனியாக ஓட்டணுன்னு ட்ரை பண்ணி கீழே போயிட்டு விழுந்து முட்டி உடஞ்சி ரத்தம் வந்து அதுக்கு வந்து பேண்டேஜ் போட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு அடுத்து வந்து அந்த இங்கே போனால் உயிர்ந்துருவோம், இந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு 2வது முறை வந்து கரெக்டாக அந்த சைக்கிளை நம்ம வந்து ஹேண்டில் பர் பிடிச்சி ஓட்டணும். அந்த மாதிரி தாங்க இந்த ஒர்க்கும். அதாவது இன்றைக்கி வந்து வீடியோவை பார்த்து மட்டுமே நீங்கள் எல்லாமே கற்றுக்க முடியாது. தயவுசெய்து வந்து அப்படி வந்து வீடியோ வந்து பார்த்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. புதுசாக ஆடியோ ஃபீல்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிற ஒரு நண்பராகட்டும், அதாவது முதல்ல வரணும்னு நினைக்கிற ஒரு ஆர்வம் இருக்கிற நண்பராக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் சேர்ந்து அந்த பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. பேசிக் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கே போனால் அதுக்கு நம்மளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். எடுத்ததுமே நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ஆம்பிளிஃபயர் ஃபிட்டிங் பண்ணுற முடியாது. ஏன்னா அதனால் வந்து நிறைய சேதாரணமாகும். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சைக்கிள் ஓட்டி தானே வந்து முட்டி பேர்ந்து உடையணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு படிக்காதவன் அப்படின்னு சொல்லணுன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே நான் படிக்கவே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு வந்து என்னோடய கையெழுத்தே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், என்னோடய கையெழுத்தே ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய படிப்பறிவு கம்மி தான், பட் ஞாபக சக்தி அதிகம். ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அது எந்த மாதிரி வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதை வந்து எனக்கு ஞாபக சக்தி அதிகம் இருக்கிறதுனால தான் இந்த வேலைகள் வந்து என்னால் இவ்வளோ ஒரு தெளிவாக செய்ய முடியுது. ஆனாலும் எனக்கு படிப்பில் வந்து ரொம்பவே கொஞ்சம் கம்மி தான், பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. நிறைய நண்பர்கள் நினைக்கலாம் படிப்பு, ஒருவேளை ஒரு சிலவங்க அப்படியும் கேட்குறாங்க, நம்ம இதுக்கு இந்த வேலை செய்யணும்னா என்னங்க படிச்சிருக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நம்ம எதை நோக்கி அதிகமாக சிந்தனையை செலுத்துகிறோமோ அதை நோக்கி தான் நம்மளோட வெற்றியும் போகும். நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ கண்டிப்பாக வந்து நம்மளால் ஏதோ ஒரு சமயத்தில் அதை அடைஞ்சிட முடியும். ஏன்னா நம்பிக்கையோடு ஓடனா கண்டிப்பாக அடைஞ்சிட முடியும். அந்த மாதிரி தான் நான் வந்து நிறையா இந்த பிசிபியில் வந்து நிறைய டிஃபால்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய போர்டை பார்த்து நிறைய பேர் சிரித்தவங்களும் இருக்காங்க. நடா இவெல்லாம் ஒரு போர்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி சிரித்தவங்களும் இருக்காங்க.
அதனால் நான் என்றைக்கும் வருத்தப்பட்டது கிடையாது. இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி. நான் முதல்ல ஆடியோ ஷாப்பு இங்கே இந்த ஏரியாவில் வைக்கும்போதும் நிறைய பேர் பார்த்து இவெல்லாம் என்ன ஆடியோ ஷாப் வச்சு என்ன பண்ணிட போகிறான் அப்படின்னு ஒரு மாதிரி இங்கே எனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களே நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. பட் இருந்தாலும் என்னோடய தன்னம்பிக்கையை நான் விடவே கிடையாது. அன்றைக்கும் சரி எனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்தபோது கூட என்னோடய தன்னம்பிக்கையை மட்டும் நான் இழக்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து என்னால் முடியும் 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 இப்படியே தான் வந்து நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேனோசரம். என்னால் முடியாதுன்னு நான் ஒரு நாளும் யோசிச்சது கிடையாது. எனக்கு பண கஷ்டங்கள் வந்தபோது சரிங்க, எனக்கு அதே மாதிரி வந்து நிறைய கஷ்டங்கள் வந்தது. அதாவது ஃபேமிலி ரீதியாக அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நான் வந்து தோற்று போயிடுவேன், கீழே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் என்றைக்கும் நினச்சது கிடையாது. அதனால தான் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்னமும் வந்து நான் துணிச்சலாக தான் போராடிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் என்னோடய துணிச்சல்னால் கூட நான் வந்து முன்னாடி போயிட்டுருக்கேன்னு கூட சொல்லலாம். இன்னும் அடுத்தடுத்து ப்ரொடக்ஷன் வந்து நிறைய வந்து நம்ம நண்பர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய சிந்தனைகள் இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு இப்படி ஃபுல் போர்டாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறேங்க. கண்டிப்பாக வந்து இப்போ நான் தனித்தனியாக பண்ணுறது கூட எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஒரே போர்டாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கண்டிப்பாக அதையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன். ஏன்னா ஆடியோன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லையே கிடையாது. இன்னைய காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா ஆடியோன்றது ஒரு எல்லையே கிடையாது. கடல் மாதிரி இதில் நீச்சல் அடித்து நீந்தி வெளியே வர முடியாதுன்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணுறத விட இது ஒரு மோசமான போதைன்னு கூட சொல்லலாம். சில நண்பர்கள் வந்து இதிலே கூட நிறைய பேர் முழுகி இருக்காங்க. உண்மையை சொல்ல போனோன்னா இதை பற்றி தெரிஞ்சவங்க வெளியே போயிடுவாங்க. இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க. அடுத்து என்னென்ன இது என்ன போர்டு அது என்ன போர்டுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு எந்த மாதிரி போர்டு தேவையோ அதை சூஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக பண்ணிவிட்டு அவங்க இது பண்ணிவிட்டு போயிடுவாங்க. ஆனாலும் உங்களோட டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இது பண்ணால் நல்லாயிருக்குமா அது பண்ணால் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு நிறைய நண்பர்கள் வீட்டிலே வந்து பர்சனலாக வந்து இந்த போர்டு நல்லாயிருக்குமா அந்த போர்டு நல்லாயிருக்குமா இந்த இப்போ நான் ரிவ்யூ போடுறேன், என்னோடய போர்டு நல்லாயிருக்குங்கன்னு ரிவ்யூ போட்டேன்னா தயவு செய்து வந்து அப்படி கிடையாதுங்க. அதை முதல்ல வந்து தவறுங்க. அதாவது ஒரு ஷாப் வச்சுருக்கீங்களா, நீங்கள் போர்டு வாங்கி யூஸ் பண்ணுறீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு போர்டு வாங்கி செக் பண்ணுறீங்களா. ஒரு அசம்பிளியை பொறுத்தளவுக்கு எல்லாமே நானும் சரிங்க, மார்க்கெட்டில் வர போர்ட்ஸும் சரிங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். பட் நம்ம அதே மாதிரி புதுசாக வந்துக்கிட்டு இருக்கவே நம்ம லைஃப்பை தான் அதில் கொண்டு விட்டுற முடியும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் ஒரு போர்டு ரிவ்யூ போடுறேன், செல்வராஜ் போர்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் டெக்னீஷியனாக சொல்ல வர கிடையாது. டெக்னீஷியன்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டெய்லி ஒரு போர்டு வாங்கிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்களோட ஆத்ம திருப்தி வந்து கிளியர் ஆகிரும். இது ஒரு ஹாபியாகவே மாறி போச்சுங்க ஆடியோ ஃபீல்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்குன்னா இப்போ என்னோட கூட ஒரு ஹாபின்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வந்து நான் ஏகப்பட்ட போர்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நான் ஆடியோ ஃபீல்டில் சின்ன வயசில் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு 4 பக்கெட் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1,00,000 ரூபாய்க்கிட்ட போர்டு மட்டுமே வாங்கி அது சர்வீஸ் பண்ண தெரியாத, அது ஒரு ஃபால்ட்டு அட்டன் பண்ண தெரியாது. அதாவது என்னோடய ஃபஸ்ட்டு எண்ட் ஆஃப் ஏஜில் அப்போ வந்து இந்த போர்டு நல்லா இருக்குமா அந்த போர்டு நல்லா இருக்குமா வாங்கி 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 தூக்கி போட்டு இந்த மாதிரி டஸ்ட்பின் 4 டஸ்ட்பின் ரம்பிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து என்னோடய அமௌண்ட்டு எவ்வளோ சாதாரணமாச்சு. பட் அதனால் ஒரு சில விஷயங்கள் நான் இன்றைக்கி கற்றுக்கிட்டு நிறைய அனுபவங்கள், அந்த ஒவ்வொரு போர்டும் வாங்கும்போது ஒவ்வொரு அனுபவங்கள், பட் நஷ்டங்கள் அதிகம். ஆனால் அது வந்து நம்ம பேசிக்காக வந்து அந்தளவுக்கு நஷ்டம் அடையணும்னு அவசியம் இல்லை.
பேசிக்காக நம்ம ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் வேலைக்கு சேர்ந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து டைரெக்டாக இறங்கி பார்க்குறது, அல்லது ஒன் டைம் இறங்கி பார்க்கணும். நம்ம அதுக்கடுத்து சும்மா வந்து நம்ம எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோம்னா சேதாரணங்கள் அதிகமாக ஆகும். தயவுசெய்து அந்த மாதிரி வந்து விஷயத்தை விட்டுருங்க. ஒரு விஷயத்தை சிம்பிளாக எப்படி முடிக்கலாம்னு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் வந்து நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா அது வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்ஸாக தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்நெட்லேயும் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் பேசிக்காக வர்றது என்ன பண்ணியிருக்காங்க அதை பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு நான் யாருக்கிட்டேயும் எந்த ஒரு டவுட்ஸும் கேட்டு என்றைக்குமே வந்து எந்த வேலையும் அவ்வளோ செஞ்சது கிடையாது. எனக்கு ஒன்று தோணிடுச்சுன்னா சரின்னு ஒன்று தோணிடுச்சுன்னா அதை அப்படியே டைரெக்டாக இறங்கி செஞ்சு பார்த்துருவேன். அதில் நஷ்டமானாலும் சரிங்க, லாபமானாலும் சரிங்க. நஷ்டமானாலும் நான் வருத்தப்பட்டது கிடையாது, லாபம் வந்தாலும் நான் சந்தோஷப்பட்டது கிடையாது. ஏன்னா என்னால் வந்து முடியும்னு நம்பி முழுசாக இறங்குவேன். அந்த மாதிரி தான் நான் அந்த பிசிபி டிசைன்லேயும் இறங்கி பிசிபி பண்ண முடியும்னு நினச்சேன். கண்டிப்பாக இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நிறையா வந்து இந்த பிசிபி டிசைனில் தோல்விகள் வந்தது. நிறைய நண்பர்கள் வந்து அது எனக்கு சப்போர்ட் பண்ணிங்க, அவங்களுக்கு நான் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக பேசியிருப்பேன். ஏன்னா சில நண்பர்கள் புதுசாக எதாவது சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இன்னும் நீங்கள் பேசுங்க சார், டைம் எடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் பேசுகிறதுனால உங்களோட டைமும் வேஸ்ட். அதாவது ஒரு விஷயம் பேசுகிறீங்கன்னா தாராளமாக கால் பண்ணி டவுட்டோ ஒரு 5 நிமிஷம் பேசி தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே புரிஞ்சிட போகிறது கிடையாது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் கால் பண்ணி கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். இந்த ஆம்பிளிஃபையரோட கமெண்ட்டை தெரிவிங்க. அதாவது இது எந்த கிட்டு பார்த்தீங்கன்னா TDA 7265 12012 ஒர்க் ஆகக்கூடிய ஒரு 2.1 கிட்டு. இதனோட ரிவ்யூவும் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. அது மாதிரி வந்து ஆட்டோ 2.1ஓட போர்டோட ரிவ்யூவும் தெரிவிங்க. நம்ம ஏஞ்சலோட தனி ப்ரொடக்ஷனில் வந்த போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட்டர். அதாவது நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு USB 5 வோல்ட்டும் நம்ம இதிலே கொடுத்துட்டோம். அப்போது வந்து நம்மளுக்கு ஆம்பிளிஃபையர் ஆஃப் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஆம்பி ரேட்டிங் கம்மி சுவிட்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சன்னோட நேமில் வந்துருக்கு. ஏஞ்சல்ன்றது என்னோடய சன்னு தான். அது மாதிரி ஏஞ்சல் பவர் சப்ளை சொல்லிவிட்டு PCP சொல்லிவிட்டு ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த 5 வோல்ட் ரெகுலேட்டருக்கெல்லாம் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இதனோட வேலைகளும் வந்து நிறைய பேர் கேபினெட்டில் ஹோல்ட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருப்பீங்க. இந்த PCB பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து வால்யூம் கண்ட்ரோல் PCB, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை PCB. இது நீங்கள் டூவல் சப்ளையாகவும் ஃப்ரிட்ஜ் பண்ணலாம், சிங்கிள் சப்ளையாகவும் ஃப்ரிட்ஜ் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் யோசித்து நம்ம செஞ்சிகிட்ருக்கோம். மறக்காமல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எவ்வளோ டைம் எடுத்து நான் போடுறது உங்களுக்காக தான். பட் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ண தான் என்னையால் மேலும் மேலும் ஒவ்வொரு விஷயங்களை செய்ய முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கமெண்ட் என்னன்னு தெரிவிங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிக்டாக் செல்வராஜ்.